ஹலோ வியூவர்ஸ், போன வீடியோவில் நீங்கள் வந்து கொசுலேருந்து இந்த மணிகுண்டு சவுண்ட் வரைக்கும் கேட்டிருப்பீங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், சில நேச்சுரல் சவுண்ட்ஸை கொடுக்குறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் பண்ண மாட்டேறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எனக்கும் இதுவாக இருக்கும். நீங்களும் வந்து அடுத்த மிமிக்ரி வீடியோ பார்க்கலாம். இது வந்து புயல் காற்று, அதாவது வானிலை அறிக்கை சொல்லுவாங்க. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் அடுத்த 48 மணி நேரத்தில் இடியுடன் கூடிய பலத்த மழையோ புயலோ காற்றோ ஏதாவது வீசக்கூடும். எனவே பொதுமக்கள் அனைவரும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நம்ம பயந்துக்கிட்டு வீட்டில் கதவு சாத்திக்கிட்டு உள்ளே உட்காந்துருப்போம், புயல் அடிக்குதுன்னு. இது வந்து பாலைவன புயல். இது நம்ம பாலைவனத்துக்கு போயிருக்க மாட்டோம், ஆனால் சில பேர் பார்த்துருப்பீங்க. இங்கிலீஷ் படத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த கிளின்ட் ஈஸ்ட்வுட் நடிகர் வந்து குதிரை மேலே அடி வரும்போது இந்த பாலைவன புயல் காற்றடிக்கும். இது வந்து பாலைவன புயல். இப்போ வந்து புயல் அடிக்கும்போது கடல் அலைலாம் ரொம்ப அடி உயரத்துக்கு பொங்கும். அப்போ வந்து சவுண்டே வேறு மாதிரி இருக்கும். இதை கூட வந்து தமிழ் பாட்டில் இந்த சிவாஜி படத்தில் இந்த எங்கே நிம்மதி பாடலில் போடுவாங்க. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு அப்படி வந்து அந்த பாட்டில் இந்த சவுண்ட்ஸ்லாம் அப்படி யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி நாங்கள் நிறைய மிக்சிங் சவுண்ட்ஸ்லாம் கொடுத்துக்குறோம். அது வந்து பின்னால் அப்படியே சொல்கிறேன். இப்போ வந்து அடுத்தது வந்து 8 மணி சங்கு. மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கும் நிறைய ஊர்களில் வந்து இந்த சங்கு வச்சுக்கிறாங்க. என்னத்துக்குன்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸுங்க எல்லாம் ஸ்கூல் போகிறவங்களாம் ரெடி ஆகிட்டிங்களா, வியாபாரிகள்லாம் வந்து கடை திறக்கிறதுக்கு உஷாராக சீக்கிரமாக வாங்கப்பா அப்படின்ற மாதிரி இந்த 8 மணி சங்கு ஊதுவாங்க. பாருங்கள். இந்த மாதிரி உஷாராக இருக்கிறதுக்காக இந்த 8 மணி சங்கு ஊதுவாங்க. இது வந்து 2 பேர் சேர்ந்து செய்யணும். அப்போ தான் வந்து இந்த கேப் வராது. என் கூட இருந்தவர் இப்போ இல்லை, அதனால் வந்து கஷ்டமாக இருக்குது. இது 8 மணி சங்கு. ஆம்புலன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் நிறைய நீங்கள் சினிமாவில் கூட பார்த்துருக்கலாம். இப்போ வந்து இந்த காலத்தில் வந்து சவுண்ட்ஸ்லாம் மாற்றிட்டாங்க. இன்னும் சில ஆம்புலன்ஸில் இப்படி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இறைவனுக்காக ஊதர் சங்கு. நீங்கள் பார்த்துருக்கலாம், டிவி சீரியலில் கூட போடுவாங்க. மகாபாரதம் இது வந்து இறைவனுக்காக ஊதர் சங்கு. அடுத்தது வீட்டில் வந்து பால் காய்ச்சுவாங்கல்ல, மில்க் குக்கர். அடுத்தது மிக்சி. மிக்சியில் பல மிக்சிங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் சவுண்டு கொடுக்கும். ஏதோ இது ஒரு மிக்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் வைக்கிறாங்க, இது செகண்டு, அடுத்த ஸ்பீடு. இது தேர்ட் ஸ்பீடு.
இது வந்து இப்படி வந்து மிக்ஸி சவுண்டு இது. அடுத்த சவுண்டு என்னென்னா, உங்களுக்கு வந்து காலிங் பெல். வீட்டுக்கு போகிறோம், ஒரு காலிங் பெல் அழுத்துறோம். செகண்ட் டைப் வந்து இன்னொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸர் டைப்பில் இருக்கும், எருமை கத்துற மாதிரி இருக்கும். இன்னும் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா குருவி டைப்பு, இந்த குருவி கத்துற மாதிரி வச்சுருப்பாங்க. இது வந்து டோர் ஓப்பனிங், பெரிய கதவு. உள்ள ஒருத்தர் ஷூ போட்டு நடந்து வர்றாரு. இது கண்ணாடி உடையிற சவுண்ட். அடுத்தது வந்து சில சவுண்ட்ஸுங்கெல்லாம் வந்து வேறு விதமாக வித்தியாசமாக நான் வந்து அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். அன்டில் தென், பை ஃப்ரம் பட்டர்ஃப்ளை பிரதர் சந்திரமோகன். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.